ஹீட் பண்ணிக்கோங்க. ஜீரகம், கொத்தமல்லி, மிளகு, காஞ்ச மிளகாய் 2, பட்டை, ஒரு அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ரெடி ஆயிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரியாணி இலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போது அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடிப்பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகே, எல்லாம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை இப்போ நல்லா வதக்குங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஓகே, சிக்கனும் இப்போ வதங்கிடுச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க கறி வேகிறதுக்கு. இப்போது அரைச்சி வச்சிருந்த பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது வேகட்டும். அடிப்பிடிக்காமல் அடிக்கடி கிளறி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ சிக்கன் ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக மசாலா எல்லாம் சார்ந்திருக்கு சிக்கன்லன்னு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.